விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி சீசன் 2 மூலமா வந்து பிரபலமானவர் தான் புகழ். ஸோ இதன் பிறகு வந்து நிறைய பட வாய்ப்புகள், நிறைய கமிட்மெண்ட் அப்படி சொல்லிட்டு புகழ் வந்து ரொம்ப பிஸியாகவே இருந்துட்டு இருக்காரு. ஸோ ரொம்ப நாளாவே வந்து அவர் வந்து பவித்ரா லட்சுமி வந்து லவ் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் வந்து ஒரு பேச்சு போயிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் வந்து புகழ் வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து பார்ட்னர் அப்படின்ட்டு வந்து ஸ்டோரிஸில் வந்து 2 பேரும் வந்து பைக்கில் போகிற மாதிரி ஒரு பொண்ணு கூட இருக்க மாதிரி வந்து சில ஃபோட்டோஸ் சில வீடியோஸ்லாம் வந்து போட்டு தான் இருந்தார். ஆனால் அது யார் என்னன்றது வந்து தெரியாமல் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அது அஃபிஷியலாக வந்து ரிவீல் பண்ணியிருக்காரு. ஸோ புகழ் லவ் பண்ணுற பொண்ணோட பேர் வந்து ரியா. ஸோ அவங்களுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். அதுக்கு வந்து அவங்க வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க, ஹாப்பி பர்த்டே பார்ட்னர் அப்படின்னு வந்து புகழுமே சொல்லியிருக்காரு. கீழே வந்து சக்தி வந்து ஹாப்பி பர்த்டே அக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, புகழ், பவித்ரா, ரியா இவங்க 3 பேரும் இருக்கிற போட்டோ கூட வந்து லீக் ஆயிருக்கு. இதன் மூலமே வந்து சக்தி கூட அவங்க யாருன்ற விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ நீங்களும் வந்து புகழோட லவ்வருக்கு வந்து நீங்க விஷ் பண்ணலாம்.